என்ன பார்க்க போறோம்னா அவல் பால் செய்ய போறோம். அவல் பாலுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாமா? 1 கப் அவல், 1 கப் பால், தேங்காய் எடுத்துக்கேன். தேங்காய் வந்து மிக்சியில பொடி பண்ணி வச்சிருக்கேன். தேன், நாட்டு சர்க்கரை, அதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி. இதை நம்ம பெரிய பாத்திரத்துல மாற்றி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணலாமா? இப்போ நம்ம அவல் இருக்குல்ல, அவலை வந்து நம்ம பெரிய பாத்திரத்தில் போட்டுக்குவோம். எதுக்கு நான் பெரிய பாத்திரம் எடுத்துருக்கேன்? எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். இப்போ தேங்காய், மிக்சியில் அரைச்ச தேங்காய், மிக்சியில் அரைச்ச தேங்காயை இதோட போட்டுக்கலாம். இப்போ அடுத்தது நாட்டு சர்க்கரை, ஸ்வீட்காக நாட்டு சர்க்கரை. இதோட நம்ம டேஸ்ட்டுக்காக தேன் ஊற்றிக்கலாம். இப்போ வாசத்துக்காக ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றணும். இல்லைன்னா ரொம்ப நிறையா போயிடும். நீங்கள் லட்டுக்காகனா கம்மியாகவே ஊற்றிக்கலாம். இல்லை நீங்கள் அவல் பாலாக இருந்தால் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ பால் ஊற்றிக்கலாம். இதெல்லாம் நம்ம நல்லா கிளறிடுவோம். இப்போ நம்ம நல்லா கிளறியாச்சா? இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். வாவ், சூப்பரான பாலவல் ரெடி ஆயிடுச்சுல்ல? பார்க்கும் போதே டேஸ்டியா இருக்குல்ல? கண்டிப்பா நீங்களும் இதை ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட குட்டீஸ் வந்து எப்படி இருக்குங்கிறத டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லுவாங்க. 2 குட்டீஸ் இருக்கு. 2 குட்டீஸ்க்காக நம்ம பவுல் எடுத்து வச்சிருக்கோம். 2 குட்டீஸ் தானே, அப்புறம் எதுக்கு நம்ம 3வது பவுல் எடுத்து வச்சிருக்கோம்? ஏன்னா 3வது குட்டி நான் தான். சரி, குட்டீஸை கூப்பிடலாம். குட்டீஸ் வாங்க. இந்தாங்க குட்டி. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லுங்க. எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்கு. அப்படியா? சூப்பரா இருக்கா? Thank you. எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது பாத்தீங்களா? அதே மாதிரி உங்களுக்கும் கண்டிப்பா பிடிச்சிருக்கும். அத நீங்க எப்படி இருக்குங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. நன்றி.